வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு நீங்கள் போனீங்கன்னா கோவில் வாசல்ல இருந்து லெஃப்ட் சைடில் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா அங்கே கணேஷ் டீ ஸ்டால்னு பழமையான சின்ன கடை இருக்குங்க. இந்த கணேஷ் டீ ஸ்டால் டீக்கு ஃபேமஸோ இல்லையோ டிஃபன் அண்ட் வெரைட்டி ரைஸுக்கு ரொம்பவே ஃபேமஸ்ங்க. மத்தியான டைமில் இங்கே புளி சாதம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம்னு டேஸ்டான வெரைட்டி ரைஸ் தனித்தனியாகவும் கொடுப்பாங்க, இல்லை மிக்ஸ் பண்ணியும் கொடுப்பாங்க. அதோட சைடிஷாக சுட சுட பஜ்ஜி போண்டாவும் கிடைக்குங்க. ஆண்டாள் கோயிலுக்கு நீங்கள் போகும்போது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பிளேட் வெரைட்டி ரைஸ் 30 ரூபாங்க. சைடிஷாக நம்ம சாப்பிட்ற போண்டா ஒன்றுக்கு 5 ரூபா வாங்குறாங்க. நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் இந்த கணேஷ் டீ ஸ்டால் கடையில் டிஃபன் அண்ட் வெரைட்டி ரைஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.